Hey guys, welcome to our channel. So, in our previous video, we have seen the verb types. And in the video, we have seen verb forms. And if you watch the previous video and subscribe, click the bell icon. So, in the video, we will talk about B forms, 2 forms and half forms. We will talk about how to use it. We will talk about the pronoun table. So, that is why we will talk about B forms. We have already said that B forms. In B forms, we will use verbs. That is auxiliary verbs. So, B form or verbs, we will know that am, okay, is, are, where and also was. Okay, so am, is, adala vandu nama use panuvom. So was, where vandu past tense ku use panuvom. Okay, so idala vandu eppadi use pandrathu, enga use pandrathu abindrathu nama paapom. Okay, so B forms vandu nama ipo table or column la paapom. Pronoun video la na ungalku oru table column potrundhen illaya, adhavadhu first person, second person, third person and singular and plural words, right? So adha da vandu indha B form la eppadi use pandrathu appdin paakrom. So yes, in the table pathinga ungalku person irukku, singular plural irukku. So na sonna maadhiri first person, second person and third person, right? I, you, he, she, it. Idala vandu persons. Munadi and I mean nanu, enakku munadi and ninge illada sila person. Right. So first and second and third person. Idala singular and plural words verbs irukku. So singular verb la nama enna use pannuvom. I, first of all, I. Okay, I ke enna use pannuvom pathinga am. Okay, I am. Abdi use pannuvom. Inge vandu I is, I are abdila use pannakoodadhu. So I ke am. I vandu plural la we. Right, so we, that is group a irukiradhu singular a sonnona, I mean plural la ore word a sonnona we are. Okay, verb vandu we are, plural form. So I am, we are, done. And you pathinga you ku namma eppome use pandrathu are. Is use panna koodadhu. Okay, so namma are use pannuvom. You is appdin sonna adhu thappu. You are plural, you may you are da. You then varuvaanga you, yes. So next third person la he, she, it. He, she, it varumbodhu anga nama is use pananum. Singular ah irukumbodhu he is, she is, it is. Okay, so inge vandu are use pannakoodadhu, right? So he is, she is, it is appadi varumbodhu plural form la enna use pannu appadina they. Okay, he, she, it avanga appdin sollumbodhu nama they use pannuvom. Okay, anga vandu verb vandu are use pannuvom. Okay, they are. Okay, so he, she, it is, they are. Okay, ipo idu namakku clear verb B form verbs vandu ipdi dhaan nama use pannuvom. So I am, we are. So present la nama use pandrathu indha maadhiri dhaan use pannuvom, right? So I am, we are, you are, you are, he, she, it is, they are, right? Past la use pannumbodhu namakku sila changes varum. Okay, so past verbs la enna abindrathu ipo nama paakrom. So I am abdin varumbodhu I was, I am reading, I was reading. And so in the is, right, I is, அப்படி நம்ம போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, I is வரக்கூடாது, I am தான் வரும் and I was வரும் past tenseல. And we are, okay, we are plural formல இருக்கு. So past tenseல plural formனா where, was ஓட plural form where. Okay, plural and past. You are அப்படின்னும் போது are ஓட past tense நமக்கு தெரியும், இட்ஸ் வேர். ஸோ அதே தான் அங்கேயும் யூஸ் பண்ணுறோம், you wear. Okay, so இது வந்து you are, you wear. So you நான் உங்களுக்கு தெரிஞ்சிறதுக்காக இங்கே எழுதிடுறேன் you. ஓகே, அங்கேயுமே you தான் வரும். And he, she, it is வந்துருச்சு இல்லையா. So he, she, it is அப்படின்னு சொல்லும் போது நம்ம பாஸ்ட் டென்ஸில் was யூஸ் பண்ணுவோம். He was,
she was, it was. He was reading, she was reading, it was reading, and they were. Okay, are or past tense were. So they were reading. So idu vandu be form oda verbs. Yes, so past tense and present tense la nama paathaachu. So subject oda auxiliary verbs irukkilla, am, was, are, were, is. Okay, so idala vandu eppadi use pananum abindratha nama paathom. So in the person ku auxiliary verbs use pananona ipdi da use pananum, be it present or past. இப்போ டூ ஃபார்ம்ஸ் நம்ம பார்ப்போம். டூ ஃபார்ம்ஸ், ஓகே, டூ ஃபார்ம்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதே தான். டூ ஃபார்ம்ஸ் பார்த்திங்கன்னா ரூட் வேர்ப்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இப்போ நம்ம ஆக்ஷன் வேர்ப்ஸ்ன்னு சொல்கிறது தான். ரீட், ரைட். ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ரீட் அண்ட் ரைட் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வர ரூட் ஆக்ஷன் வேர்ப்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் டூ ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லுவேன். டூனா செய்கிறது. ஸோ ரைட் அப்படின்ட்டு நான் இங்கே எடுத்துக்கிறேன். ஸோ ஐக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் டூ ஃபார்மில், ஐ ரைட். ஓகே, ஆக்ஸிலரி வேர்ப் இல்லாமல் ரூட் வேர்ப், அதாவது ஆக்ஷன் வேர்ப் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். வி ரைட். ஓகே, ரைட் வந்து எப்போவுமே இப்படி தான் வரும். அண்ட் யூக்குமே ரைட். ஓகே, நான் இதை உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். யூ ரைட், யூ ரைட், பி இட் ப்ளூரல் ஆல்சோ. ஹீ ஷீ இட் வரும்போது, அதாவது தேர்ட் பர்சன் வரும்போது ரைட்ஸ் கூட எஸ் சேர்த்துப்போம். ஓகே, இஎஸ் வர வேர்ப்ஸ் இருந்துச்சு அதுலேயுமே இஎஸ் சேர்த்துப்போம். ஓகே, எஸ் ஆட் பண்ணுவோம் ஆர் இஎஸ். தே ரைட். ஓகே, ஸோ தேர்ட் பர்சனில் மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். நார்மல் எல்லாமே இந்த ரூட் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணும் போது. அண்ட் பாஸ்ட் டென்ஸில் ஐ ரோட், அதே மாதிரி வி ரோட். பாஸ்ட் டென்ஸ் வந்து சேஞ்சஸ் எதுவுமே இருக்காது, எல்லாத்துக்குமே நம்ம அதே பாஸ்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ அதே வேர்டு தான் நமக்கு வரும், ரைட், ரோட். ஓகேங்களா, ஸோ எதுக்குமே வந்து பாஸ்ட் டென்ஸில் எந்த சேஞ்சஸுமே வராது. நம்ம ப்ரெசன்ட் யூஸ் பண்ணும் போது தான் வி ஹாவ் சேஞ்சஸ். ஸோ இது ஓகே. அண்ட் இங்கே நான் ரைட், ரோட், ரிட்டன், அதாவது வேர்ப் ஒன், வேர்ப் டூ, வேர்ப் த்ரீன்னு எழுதியிருக்கேன். ஓகே, ஸோ வேர்ப் த்ரீயில் ரிட்டன் அப்படின்னு வரும். ரிட்டன், ரிட்டன் வேர்ப் த்ரீ நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம், ரோட்னா நமக்கு தெரியும் இட்ஸ் அ பாஸ்ட் டென்ஸ், அண்ட் ரிட்டன் அதுவுமே பாஸ்ட் டென்ஸ் தான். ஸோ ரிட்டன் எங்கே எழுதுவோம் அப்படின்னா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருக்குல்ல, பாஸ்ட் ரெண்டுமே பாஸ்ட் அதே தான். ஓகே, ஸோ அந்த ரோட் அப்படின்னாலும் பாஸ்ட், ரிட்டன் அப்படின்னாலும் பாஸ்ட். பட் ரோட் பாஸ்ட் டென்ஸ் வந்து ரொம்ப வருஷமோ ரொம்ப மாதமோ ஆணுச்சுன்னா நம்ம பாஸ்ட் டென்ஸ் அது யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருக்கு, நேத்து ஈவினிங் ஆர் மார்னிங், இன்னும் பிஃபோராக நடந்திருக்கு, அதுக்கு நம்ம வேர்ப் த்ரீ யூஸ் பண்ணுவோம், அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா, ஸோ ரோட் பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எங்கே யூஸ் பண்ணோன்னா இந்த காலங்கள் பொறுத்து தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஹாவ் ஃபார்ம்ஸ் பார்க்குறோம். ஹாவ் ஃபார்ம்ஸில் நமக்கு தெரிஞ்சது ஹாவ், ஹேஸ், ஹேட். ஸோ இதுவுமே நான் ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் எப்படி அதை என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஹாவ், ஹேஸ், ஹேட் எங்கே யூஸ் பண்ணணும், இதுவுமே ஆக்ஸிலரி வேர்ப் தான், எங்கே யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வி யூஸ் ஹாவ் இன் ஐ, ஐ ஹாவ், வி ஹாவ், ஓகே, யூ ஹாவ், எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே அதே தான் வரும். ஓகே, ஸோ யூ ஹாவ் அப்படி தான் சொல்லணும், தே ஹாவ். ஆனால் இந்த தேர்ட் பர்சன் இருக்கு இல்லையா, ஓகே, எல்லாத்துக்குமே நம்ம ஹாவ் யூஸ் பண்ணுறோம். பட் இந்த ஹீ ஷீ இட், அதாவது தேர்ட் பர்சன் இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் நம்ம ஹாஸ், ஹெச்ஏஎஸ், ஹாஸ் யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ ஹாவ் அண்ட் ஹாஸ் எங்கே யூஸ் பண்ணணும்னு இப்போது கிளியர். இதில் தான் நிறைய பேருக்கு டவுட் வரும், ஹாவ் எங்கே யூஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட், செகண்ட் அண்ட் தேர்ட் பர்சன் ப்ளூரலில் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, ஐ ஹாவ், வி ஹாவ், யூ ஹாவ், யூ ஹாவ், ஹீ ஷீ இட், ஹாஸ், தே ஹாவ். ஓகே, இப்போது ஹேட் எங்கே யூஸ் பண்ணோம், ஹாவ் அண்ட் ஹேஸ் நமக்கு தெரியும், ஹேட் எங்கே யூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் த பாஸ்ட் டென்ஸ். பாஸ்ட் டென்ஸை நம்ம ஹேட் யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ ஐ ஹேட், நான் என்கிட்ட இருக்குது அப்படின்னா ஹேட், வி ஹேட். பாஸ்ட் டென்ஸ் எங்கேயுமே சேஞ்ச் ஆகாது, எல்லா இடத்துலையுமே நம்ம ஹேட் தான் யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ பாஸ்ட் டென்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த பர்சனாக இருந்தாலும் ஹேட் தான் யூஸ் பண்ணோம். இப்போ வேர்ப் த்ரீ யூஸ் பண்ணும்போது நம்ம இந்த ஹாவ் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே நார்மலாக நீங்கள் வேர்ப் த்ரீ எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த ஹாவ் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணணும். ஹாவோ ஹாஸோ ஹேடோ. ஓகே ஸோ ஐ ஹேட் ரிட்டன், ஐ ஹாவ் ரிட்டன், ஹீ ஹேஸ் ரிட்டன். ஓகே ஸோ இப்போ வேர்ப் த்ரீ எக்ஸாம்பிள் ரிட்டன் எடுத்தால் ஹேட் யூஸ் பண்ணணும். ஓகே எனி கைண்ட் ஆஃப் ஹாவ் ஃபார்ம்ஸ் அந்த சென்டென்ஸை பொறுத்து நம்ம அந்த வேர்ப் ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து வேர்ப் த்ரீயோட யூஸ் பண்ணும்போது ஹாவ் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணணும். ஓகே ஸோ நார்மலாக நீங்கள் வந்து டூ ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணும்போது அது வேர்ப் த்ரீயாக இருந்துச்சுன்னா ஹாவ் ஃபார்ம்ஸ் முன்னாடி நம்ம சேர்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ ஹேட் எல்லாத்துக்குமே ஹேட் வந்துடும். ஸோ ஹாவ் ஃபார்ம்ஸ் நம்ம எங்கே யூஸ் பண்ணுன்றதையும் பார்த்துட்டோம். ஸோ எஸ் அவ்வளோதான் ஃபார்ம்ஸ் ஆஃப் வேர்ப்ஸ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.